இது பார்த்தீங்கன்னா சளி இருமல் இதெல்லாம் வரதுக்கான காலம். வீட்டில் ஒருத்தருக்கு சளி இருமல் வந்துட்டாலே எல்லாருக்கும் அப்படியே தொற்றிக்கும். ஆரம்பத்திலேயே இந்த நெஞ்சு சளி இருமல் இதெல்லாம் இயற்கையான வீட்டு வைத்தியம் மூலியமா விரட்டி அடிச்சிட முடியும். சளி இருமலை போக்குறதுக்கான சில எளிய வீட்டு வைத்தியங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். துளசி இலைக்கு பார்த்தீங்கன்னா சளி இருமலை போக்குற சக்தி இருக்குங்க. காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல 5-6 துளசி இலைகளை பறிச்சு நல்லா தண்ணியில சுத்தம் செஞ்சுட்டு அதை அப்படியே வாயில் வச்சு மென்று உமிழ்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனாலே போதும். சளி இருமல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். துளசி டீ கூட அப்பப்போ இதை மாதிரி நேரங்களில் நீங்கள் தயாரித்து குடிக்கலாம். அடுப்பில் ஒரு அகண்ட பாத்திரத்தை வைங்க. அதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீரை விடுங்க. ஒரு 15 துளசி இலைகளை பறித்து இதில் போட்டுக்குங்க. சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு அதை நல்லா நசுக்கி இதில் சேர்த்துக்குங்க. ஒரு ஏலக்காயையும் எடுத்துக்குங்க, அதையும் நசுக்கி இதில் போட்டுக்குங்க. இதை நல்லா கொதிக்க வைங்க. 3/4 டம்ளர் ஆன உடனே அடுப்பை நிறுத்திட்டு பாத்திரத்தை மூடி வச்சுடுங்க. ஓரளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறமா மிதமான சூட்டில் இதை வடிகட்டிக்கணும். இப்போ தேனை 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குங்க. தேனை எதுக்கு சேர்க்குறோம்னா, தேன் பார்த்தீங்கன்னா தொண்டையில் உள்ள வலி புண்ணு இருமல் இதை எல்லாத்தையும் குணப்படுத்துகிற சக்தி உடையது. இதை அப்படியே நல்லா கலக்கி குடிக்க வேண்டியது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 1/2 டம்ளர் அளவுக்கு இதை குடித்தா போதும். காலை மாலை 2 வேளை இதை குடிங்க. சளி இருமலை போக்குறதுக்கான இன்னொரு வீட்டு வைத்தியத்தையும் நாம் பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளை பறித்து தண்ணியில் நல்லா அலசிட்டு சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே கல்வத்தில் எடுத்து போட்டுக்கிறேன். இதை நல்லா நசுக்கிக்கணுங்க. நல்லா நசுக்கினதுக்கு அப்புறம் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிங்க. இதை அப்படியே ஒரு துணியில் போட்டு இப்படி புழிஞ்சிங்கன்னா நமக்கு துளசி சாறு கிடைக்கும். நமக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு துளசி சாறு கிடைச்சா போதும். இதோட சாரை மட்டும் நாம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகை எடுத்து நல்லா நசுக்கி சேர்த்துக்குங்க. கூடவே 1 ஸ்பூன் தேனையும் இதில் சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். ஒரு நாளைக்கு 3 வேளை இதை 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. காலை மதியம் இரவுன்னு. இதுவும் சளி இருமலை போக்கும். சளி இருமல் இருக்கிறப்ப 1 டம்ளர் வெந்நீரை எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் கல் உப்பை போட்டு தொண்டையில் படுற மாதிரி அந்த தண்ணீரை வச்சுக்கோங்க. இதை மாதிரி அப்பப்போ செஞ்சு துப்பிடுங்க. இது தொண்டையில் ஏற்படுற தொற்றை அழிச்சிடும். அதனால் தொண்டை வலி தொண்டையில் ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். இதையும் ஒரு நாளைக்கு ஒரு 3 வேளை செய்யலாம். இன்னொரு வீட்டு வைத்தியம் என்னென்னா, அடுப்பில் ஒரு அகண்ட பாத்திரத்தை வச்சு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீரை விட்டுக்குங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை நிறுத்திடணும். அடுப்பை நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை துருவி இதில் போட்டுக்குங்க. அதே மாதிரி ஒரு எலுமிச்சையை நறுக்கி 3 துண்டை எடுத்து இதில் சேர்த்துக்குங்க. இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. குடிக்கிற பதத்துக்கு சூடு ஆறினவுடனே இதை வடிகட்டிக்கணும். அப்படியே தேனை சேர்த்து நல்லா கலக்கி குடிக்க வேண்டியது தான். ஒரு நாளைக்கு 2 வேளை இதை குடிங்க. சில பேர் குளிர்காலம் மழை காலமாக இருந்தால் கூட ஏசியை போட்டுக்கிட்டு அதில் உட்காந்துருப்பாங்க. இது ரொம்ப கெடுதலான விஷயம். குளிர்காலம் மழை காலங்களில் நல்ல கதவை திறந்து வச்சு காற்று வாங்குங்க. ஏசியை தவிர்த்துடுங்க. ஏசி இன்னும் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே போல் மழைக்காலம் குளிர்காலங்களில் தண்ணீரை நல்லா சூடாக்கி ஆறுனதுக்கப்புறமா குடிக்கலாம். இது நோய் பரவலை தடுக்கும். குளிர்காலம் மழை காலங்களில் தண்ணீர் தாகம் அதிகமாக இல்லைங்கிறதுக்காக தண்ணீரை குடிக்கிறத குறைச்சிடாதீங்க. அது பல நோய்களுக்கும் வழிவகுக்கும். மலச்சிக்கலையும் ஏற்படுத்தும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொளிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.